स्वामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஸ்க்ரீன் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. ஓகே. எனக்கு கொஞ்சம் அன்னைக்கு வெளியில் போகிற வேலை இருக்கிறதுனால இன்னைக்கு கூட சீக்கிரமே ஆரம்பிச்சிடுறேன். அது வெறும் சீக்கிரமே முடிச்சிடுவேன். நம்ம வந்து நேராக கிளாஸுக்கு போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணமதி. தேங்க்யூ ஸோ மச் உங்களோட பிரணதி சொன்னதுக்கு. நம்ம வந்து நேற்று வந்து 16 வரையிலும் ஸ்லோகம் பார்த்துட்டோம். இன்னைக்கு 17லேருந்து பாக்கி இருக்க ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பௌதிக உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், அதை பற்றி விஷயங்கள், அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அதை வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. 17லேருந்து 22 வரையிலும் இப்போ அதை பார்க்கலாம். 17வது ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம வந்து இந்த யுகங்களை பற்றியும் காலத்தோட அளவு பற்றியும் நம்ம ஏற்கனவே வந்து 11:1 நம்ம படிச்சிருக்கோம். அதாவது நமக்கு வருஷம் எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய ஒரு வருஷம் வந்து தேவ உலகத்தில் வந்து ஒரு நாள் அப்படின்னு கணக்கிடப்படுது. அந்த மாதிரி மனித கணக்குப்படி 1000 யுகங்கள், நம்ம வந்து யுகங்களோட கணக்கு பின்னாடி வர ஸ்லைடில் காட்டுறேன். 1000 யுகங்கள் சேர்ந்த காலம் வந்து ஒரு பிரம்மாவுடைய ஒரு பகல் காலம். அதே போல் இன்னொரு 1000 வருட காலம், 1000 யுகங்களை கொண்ட காலம் வந்து ஒரு பிரம்மாவுடைய இரவின் காலம். அப்போ மொத்தம் ஒரு நாள்ங்கிறது வந்து அவருடைய இதை கணக்கில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பிரம்மாவுடைய ஒரு நாள் எவ்வளோன்னா 2000 யுகங்கள் கொண்டது. அப்படின்னா எவ்வளோ நீண்ட நெடிய நாள். அதை போல் வந்து ஒரு நாள் ப்ளஸ் இன்ட்டு நம்ம 365 நாள், அவங்களுக்கும் 365 நாள் போனால் ஒரு வருஷம். அதுக்கு பிறகு வந்து அதை போல் வந்து அவர் 100 வயசு, நம்மளை மாதிரி அவரும் 100 வயது வந்து வாழ்கிறார். அப்படின்னா அவருடைய ஆயுட்காலம் எவ்வளோ நீண்ட நெடிய காலம் அப்படிங்கிறத நமக்கு இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். இதில் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, பிரம்மாவின் ஆயுட்காலம். இப்படி சத்தியலோகத்துக்கு வந்து வருஷ காலம் எவ்வளோன்னா இப்படியே போவோம். கலியுகத்துக்கு வந்து 4,32,000 வருடம் நமக்கு. இப்போ ஒரு 5000 வருஷம் போயிருக்கு. மிச்சம் அவ்வளோ வருஷங்கள் பாக்கி இருக்குது கலியுகத்தில். துவாபர யுகம் வந்து எப்படின்னா இதை போல் 2 மடங்கு வந்து 8,64,000 வருடங்கள். திரேதாயுகம் கலியுகத்தை போல் 3 பங்கு, அப்போ 12,92,000 வருடங்கள். சத்தியயுகம் எப்படின்னா இந்த கலியுகத்தை போல 4 மடங்கு 17,28,000 வருடங்கள் கொண்டது சத்தியயுகம். சிவகாமி மாதாஜி ஒரு இது போட்டுருங்க குரூப்ல கிளாஸ் ஆரம்பிச்சிட்டு. தேங்க்யூ. இப்போ வந்து இப்போ இந்த 4 யுகங்களோட கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யுகம் சுழற்சி, அதாவது 43,20,000 வருடங்கள். இதுதான் வந்து 4 யுகங்களும் சேர்ந்தது. அதாவது அது திவ்ய யுகம், மகாயுகம், சதுர்யுகம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை வந்து ஆக மொத்தம் இந்த காலகட்டம் தான் பிரம்மாவுடைய ஒரு பகல், அதாவது ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் இந்த 4 யுகங்களோட கூட்டுத்தொகை இது இன்ட்டு 1000 போட்டுக்கணும். 43,20,000 இன்ட்டு 1000 போட்டிங்கன்னா அதுதான் வந்து பிரம்மாவுடைய ஒரு பகல். அதே போல் இன்னொரு பார்ட் வந்து அவருடைய இரவு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டம் வரையிலும் அவர் வாழறாரு. பௌதிக உலகம் தற்காலிகமானது, பிரம்மாவுடைய உலகமும் தற்காலிகமானது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், நம்மளை விட கொஞ்சம் கூட காலம் அவங்க இருப்பாங்க. ஆனால்
அவங்களுக்கும் அழிவுண்டு அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. இதில் இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு பகல் ஒரு யுக சுழற்சி, அதாவது 43,20,000 இன்ட்டு 1000 போட்டிங்கன்னா அதுதான் வந்து என்ன, ஒரு பகல், பிரம்மாவுடைய ஒரு பகல். அதை போல் ஒரு இரவும் அது ஒரு அப்படிதான் 43,20,000 இன்ட்டு 1000 போட்டிங்கன்னா அதோட கூட்டுத்தொகை தான் வந்து அவருடைய இரவு நேரம். ஒரு நாள் எப்படின்னா பகல் ப்ளஸ் இரவு, ஒரு நாளைக்கு பகல் ஒன்று இரவு ஒன்று, ஆக மொத்தம் என்ன, இந்த காலகட்டம் வந்து இது வந்து ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லப்படும். இது ஒரு கல்பம், இது ஒரு கல்பம். ஆக 2 கல்பம் சேர்ந்தது தான் அவருடைய ஒரு நாள், பிரம்மாவுடைய ஒரு நாள் கழியறது. அதை போல் அவர் ஒரு வருடம் அப்படின்னா 365 நாள் நம்மளை மாதிரி கணக்கு பண்ணுனா அவருடைய காலகட்டம், அப்புறம் ப்ளஸ் அவரோட 100 வயது, அவர் 100 வயசு வாழறாரு. அப்போ அவருடைய வயது எத்தனை காலம் அவர் வாழறாரு அப்படின்னு பார்த்தா, பிரம்மாவின் வாழ்நாள் 311 ட்ரில்லியன் 40 பில்லியன் பூமி வருடங்கள். நம்மளோட பூமி கணக்குப்படி பார்த்தா அவர் 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து அவர் வாழறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய நீண்ட ஆயுட்காலம் அப்படிங்கிறது தெரிய வருது. பிரம்மாவும் அவரது படைப்பும் பௌதிக பிரபஞ்சத்தின் பகுதிகள் என்பதால் அவை எப்போதும் மாற்றத்திற்கு உட்பட்டவை. இப்போ வந்து பிரம்மாவுடைய கிரகம் எது, யாராவது சொல்லுங்க, எந்த கிரகத்துல அவர் இருக்காரு? சத்தியலோகம். கரெக்ட், சத்தியலோகத்துல இருக்கிறார். சத்தியலோகத்துல இருந்து பாதாளம் லோகம் வரையிலும் 14 லோகங்களும் எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குது? பிரபஞ்சத்துல. இந்த ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள. இதை போல பல பிரபஞ்சங்கள் இருக்கு. பல பிரபஞ்சங்கள்லயும் இந்த மாதிரி வந்து 14 லோகங்கள், பிரம்மா, அங்க வந்து கர்ப்பவதை விஷ்ணு, ஸ்ரீரோகதை விஷ்ணு, உயிர்வாழிகள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆக மொத்தம் இப்ப இந்த ஒரு இது வந்து பிரபஞ்சத்துக்குள்ள அடங்கியிருக்கு அவருடைய உலகமும். அதனால நமக்கு எப்படி மாற்றம் வருதோ அதை போல அவருடைய உலகத்துக்கும் என்னது, மாற்றத்துக்கு உட்பட்டவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 18 படிங்க பிறகு யாராச்சும். ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் வாசிக்கிறீங்களா? பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். அவ்யக்தம்னா கண்ணுக்கு புலப்படாமல். இப்போ வந்து பிரம்மாவுடைய பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியத்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். அதுவரையிலும் எங்க இருந்தாங்க, பகவானுடைய அந்த திருவயிறு, அந்த காரணோகதாய் விஷ்ணு சொல்றோம் இல்லையா, பிரஜா நதியில இருக்கக்கூடிய காரணோகதாய் விஷ்ணு, பிரபஞ்சங்கள் எல்லாம் அவர்கிட்ட தான் உருவாகுதுன்னு சொன்னேன். அவருடைய வயிற்றுக்குள்ளதான் என்ன செய்யுது, உலகம்லாம் இங்க எல்லாம் பிரளயம் ஏற்பட்டு அழிஞ்சோன்னா எல்லாம் போய் அவர் வயிற்றுக்குள்ள போய் அடங்கிடுது. அவ்வியக்தம்னா மறைஞ்சு இருக்குது. அந்த நிலையில வந்து எத்தனை காலம், பிரம்மாவுடைய இரவு காலத்துல, பகல் வந்து தோன்றாம அவரும் தூங்க போவார் நம்மள மாதிரி. அவர் தூங்கும் பொழுது எல்லாம் போய் அதுக்குள்ள ஒடுங்கிடுது. திரும்பி அவருடைய பகல் நேரம் ஆரம்பிச்சோன்னா அவர் என்ன செய்யறாரு, எல்லாம் கிரியேஷன் ஆரம்பிக்கிறாரு, ஜீவாதிகள்லாம் உற்பத்தி பண்றாரு. அப்போ வந்தோடனே எல்லாம் வந்து என்ன செய்யுது, மீண்டும் அவ்வியக்தத்துல இருந்து வெளியில வருது கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு. அதான் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன, இரவு வந்தவுடன் மீண்டும் அந்த அவ்வியக்துடன் இணைந்து விடுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி ஒரே ஒரு மன்னிக்கணும் மாதாஜி, 17வது ஸ்லோகத்தை மட்டும் ஒரே ஒரு வாட்டி எனக்காக சொல்லிருங்க மாதாஜி, தப்பா எடுத்துக்காதீங்க. இது 17 பிரபு, 17 தானே கேட்டீங்க? ஆமா மாதாஜி. ஓகே, அதாவது நம்மளுடைய கணக்கு, நம்மளுடைய பூமியில வந்து ஒரு நாள் வந்து அந்த ஒரு நாள்ல ஒரு வருடம், நம்ம ஒரு வருஷம் முடிச்சோன்னா அது தேவர்களுக்கு வந்து ஒரு நாள் கணக்கு. அது நல்லா மனசுல ஏற்றிங்க. ஏன் நம்ம வந்து வருஷம் இறந்தவங்களுக்கு திதி கொடுப்போம் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு தரம் தான் கொடுப்போம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தரம் தான் திதி கொடுப்போம். அது தேவ உலகத்துக்கு எப்படின்னா ஒரு நாள் கணக்கு நம்மளுடைய ஒரு வருஷங்கிறது. அப்போ நாம வந்து ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் திதி கொடுக்கும்போது அவங்களுக்கு தினமும் நம்ம திதி கொடுக்குற மாதிரி ஆயிடும். ஏன்னா அவ்வளோ நீண்ட காலம் நம்மளுடைய ஒரு வருஷங்கிறது அவங்களுக்கு ஒரு நாளா இருக்கிறதுனால அந்த நிலையில நம்ம கணக்கு வந்து தேவ உலகத்துக்கும் நமக்கு உள்ள டிஃபரன்ஸ். அந்த மாதிரி நம்முடைய கணக்குப்படி, அந்த மாதிரி மனித கணக்குப்படி 1000 யுகங்கள் கொண்ட காலம் பிரம்மாவுடைய ஒரு பகல்.
அதை போல அவருடைய இரவின் காலமும் 1000 யுகங்கள் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா கலியுகத்துக்கு 4,32,000 வருடம், துவாபரயுகத்துக்கு வந்து 8,00,000, இதுல இன்டூ 2ன்னு போட்டுக்கணும். அது 8,64,000. கலியுகத்தை போல 3 மடங்கு வந்து திரேதாயுகம் 12,96,000. கலியுகத்தை போல 4 பங்கு வந்து சத்தியயுகம் 17,28,000 வருடங்கள். இதை மொத்த கூட்டுத்தொகை எவ்வளவு? இத்தனையும் கூட்டுனா 43,20,000 வருடங்கள் வருது. இது வந்து ஒரு சதுர்யுகம். இந்த 4 யுகமும் சேர்ந்தது. சதுர்னா 4, சதுர்யுகம்ங்கிறது இந்த 4 யுகங்களுடைய கூட்டுத்தொகை. இதுதான் வந்து ஒரு மகாயுகம், சதுர்யுகம், திவ்ய யுகம்னு பல விதமா நம்ம சொல்றோம். இப்ப இந்த பகல் பிரம்மாவுடைய ஒரு பகல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து என்ன சொன்னோம், ஒரு யுக சுழற்சின்னு கொடுத்துருக்காங்க. 43,20,000 வந்து ஒரு யுக சுழற்சி. அந்த யுக சுழற்சியை போல இங்க பாத்தீங்கன்னா இன்ட்டு 1000 அதை வந்து மல்டிபிள் பண்ணணும். 1000ஆல பெருக்கணும்னா எத்தனை காலம் வருதோ அது வந்து அவருடைய பகல் காலம், பிரம்மாவுடைய பகல் காலம். அதே போல இன்னொரு யுக சுழற்சி, அந்த சதுர்யுகங்களோட இன்ட்டு 1000 போட்டீங்கன்னா அவருடைய ஒரு இரவு காலம் வருது. அப்ப அவர் வந்து ஒரு யுகம், ஒரு பகலுக்கு இத்தனை வருடம், ஒரு இரவுக்கு இத்தனை வருடம், ரெண்டும் சேர்ந்தாதான் வந்து ஒரு நாள் அவருக்கு. அப்படின்னா என்னன்னா 1000 சதுர்யுகங்கள் கொண்டது ஒரு பகல், இன்னொரு 1000 சதுர்யுகங்கள் கொண்டது ஒரு இரவு. மொத்தம் வந்து என்ன 2000 கல்பம் சேர்ந்ததுதான் அவருடைய ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அந்த ஒரு நாள் அவ்வளோ காலம்னா இன்ட்டு 365 நாள் போட்டீங்கன்னா அவருடைய ஒரு வருஷம் வரும். அந்த ஒரு வருஷத்துக்கு தான் அவருடைய ஆயுள் காலம் எவ்வளோன்னா 100 வருஷம். ஒரு நாளுக்கே இவ்வளோ வருஷம்னா அப்போ இன்ட்டு 100 போட்டிங்கன்னா அதுதான் அவருடைய மொத்தம் ஆயுள் காலம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பிரம்மாவுடைய வாழ்நாள் வந்து 311 ட்ரில்லியன் 40 பில்லியன். அப்படின்னா என்ன, 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். அது வந்து பிரம்மாவுடைய ஆயுள் காலம். கிளியரா பிரபு? ரொம்ப நல்லா புரிஞ்சுது மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம 18 19 படிக்கணுமா? இப்ப 19 படிக்கணும் மாதாஜி. 19 படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். 18 தான் படிச்சுட்டு இருந்தோமா? 18 19 படிங்க. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். அப்படின்னா என்ன? அப்படின்னா பிரம்மா வந்து என்ன செய்யறாரு, பகல்லெல்லாம் அவர் கிரியேஷன் பண்றாரு. ராத்திரி ஆனோம்னா நம்மள மாதிரி அவரும் போய் தூங்க போயிடுறாரு. தூங்க போகும்பொழுது என்னாகும், இங்க ஒரு பிரளயம். பிரளயம்ங்கிறது ஒரு பார்ஷியல் பிரளயம், குட்டி பிரளயம் வந்து உண்டாகுது. அந்த பிரளயத்துல என்ன ஆகுது, இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து மேல் உலகம் 3 உலகம் அழியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கீழே இருக்கக்கூடிய நம்ம பூமியில இருந்து கீழே இருக்க உலகங்கள் அழிஞ்சிடும், பிரளயத்துல அழியும். அது வெள்ளமா இருக்கலாம், இல்லை வந்து நெருப்பா இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு புயலா இருக்கலாம், எந்த ஒரு விதத்துல வந்து அழியுது. அழிஞ்ச பிற்பாடு எல்லாம் போய் எங்க செய்யுது, பகவானுடைய வயிற்றுல போய் அடங்கிடுது. அதுக்கு பிறகு அவர் வந்து என்ன செய்யறாரு, இரவு வரும்போது அவர் தூங்குறாரு, மறுபடியும் பகல்ல வந்து மறுபடியும் கிரியேட் பண்றாரு. இப்படி ஜீவாத்மாக்கள்லாம் தோன்றி தோன்றி மறைகின்றனர். அடிக்கடி என்னது, ஆனா இரவுல வந்து அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. அதான் இங்க சொல்றாங்க, மீண்டும் மீண்டும் படைப்பும் அழிவும் எப்படி ஏற்படுது, பிரம்மாவின் பகல் வரும்போது ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன. அதான் வியக்தனா தோன்றுகின்றன. பிரம்மாவின் இரவு வரும்போது தோன்றாமல் இருக்கின்றன, அவ்வியக்தம். இப்ப இவரு தான் வந்து காரணோகதாய் விஷ்ணு. இவர் எங்க இருக்கிறாரு, பிரஜா நதியில பிரபஞ்சங்களை படைக்கக்கூடியவர். இவருடைய திருவயிற்றுல போய் எல்லாம் வந்து அடங்கிடுது. அழிவு பெற்றதெல்லாம் அங்க போய் என்ன செய்யுது, அதாவது ஒரு உறக்க நிலையில எல்லாம் போய் அங்க அடங்கிடுறோம். அதுக்கு பிறகு மறுபடியும் என்ன செய்யுது, கிரியேஷன் ஆகுது. விதவிதமான எத்தனை விதமான அழிவுகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒருவர் மரணத்தின் போது, எல்லாருக்கும் பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரு தடவை இறப்பு வருது. அந்த மாதிரி மரணத்தின் போது ஒரு அழிவு எல்லா உயிர் வாழிகளுக்கும். அடுத்தது பிரம்மாவின் ஒரு பகல் முடியும் பொழுது, அவர் பகல் காலம் முடிஞ்சு அவர் இரவு வந்தோன்னா ஒரு அழிவு, அது பிரளயம், சின்ன ஒரு பிரளயம். பிரம்மாவின் ஆயுட்காலம் முடியும் போது இதுதான் மகா பிரளயம். அவருடைய ஆயுட்காலம் 100 வருஷம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த 14 பிளானட்டுமே சேர்ந்து அழிஞ்சிருது. மொத்தமாக அந்த பிரபஞ்சமே வந்து என்ன செய்யுதுன்னா அழியுது, அழிவுக்குட்படுது. அதுதான் வந்து
3 விதமான அழிவுகள் அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ நம்ம என்ன செய்யணும்? ஹரிநாம ஏவ கேவலம். இதுதான் நமக்கு இந்த முடிவற்ற வளையத்திலிருந்து விடுதலை அடைய ஒரே வழி. இப்போ நம்ம வந்து 3 விதமான அழிவுகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒன்று தானாக வரக்கூடிய இறப்பு, இன்னொன்று பிரம்மாவுடைய இரவு நேரத்தில், அடுத்தது வந்து பிரம்மாவும் அழியக்கூடிய நேரத்தில். ஆக 3 விதமாக நம்ம என்ன செய்கிறோம்? அழிவுறோம்னா என்ன? போய் பகவானுடைய உடல்ல அடங்கிடுறோம். ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. போய் அங்கே போய் அழியுது, இந்த உடல் அழியுது, இந்த பிரபஞ்சம் அழியுது. அப்போ வந்து இது சுற்றி சுற்றி நம்ம இதுலேயே என்ன பண்ணுறோம்? மாறி மாறி இதுக்குள்ளேயே வந்து வந்து மாட்டிக்கிறோம். திருப்பி வந்து பிரம்மா வந்து படைக்கணும்னு மறுபடியும் இங்கே வந்து பிறந்து வளர்ந்து நம்ம வேலையை பார்த்துக்கிறோம். இப்படி நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எப்போ நாம் விடுதலை அடைகிறது? இதுலேயே ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கர்மங்களை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது நல்ல கர்மா தான் செய்கிறோமாங்கிறதும் நிச்சயம் கிடையாது. அதனால நம்ம வந்து இதுலேருந்து விடுதலை அடைஞ்சு பகவானுடைய உலகத்துக்கு போயிட்டோம்னா இதுலேருந்து வெளியில் வந்துடுவோம். அந்த லிபரேஷன் எப்போ கிடைக்கும்? அதுக்கு ஒரே வழி வந்து ஜபம் தான் அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. 20 படிங்க. வேற படிங்க. हरे कृष्ण माताजी। படிங்க மாதாஜி. परस्तस्मात्तु भावन्यो यक्तो यक्ताक्षनादनः यस्य सर्वेषु भूतेषु நக்ஷத்யேஷு ந பாஷ்யதே. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ என்ன சொல்றாங்க? தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் இந்த ஜட உலகம் தான் அழியுதே தவிர இதை தாண்டி என்ன இருக்குது? நித்தியமானது, எட்டர்னல், திவ்யமானது, பகவான் இருக்கக்கூடிய அந்த இருப்பிடம், ஒன்று தோன்றாத இயற்கை, அதுதான் ஆன்மீக இயற்கைன்னு சொல்லப்படக்கூடிய வைகுண்ட லோகங்கள், கோலோக விருந்தாவனம், துவாரகா, மதுரா எல்லாமே அங்கே இருக்குது. அந்த கோலோக சாட்டில் நீங்கள் பார்த்துருக்கணும். அதில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உலகங்கள்லாம் அதோட பிரதிபிம்பம் தான் இங்கே இருக்குது. நம்ம ஊரில் இப்போ பார்த்தீங்கன்னா பிருந்தாவன் இருக்குது, மதுரா இருக்குது, துவாரகா இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதோட பிரதிபலிப்பு தான் இங்கே இருக்கிறது. பகவான் வரும்போது அவர் இங்கே வந்து அதே இதில் வந்து பிறவி எடுத்து என்ன பண்ணுவார்? இங்கே விலீலைகள் புரியறதுக்கு அவர் அதே போல் ஒரு தோற்றத்தை இங்கேயும் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய உலகங்கள்லாம் ஆன்மீக உலகங்கள். அது வந்து எப்போதும் எப்படி இருக்கும்? அழியாதது, பரமமானது. இந்த உலகம் எல்லாம் அழியும் பொழுதும் அது அழியாத இடம். அங்கே போன உயிர்வாழிகளும் என்ன செய்ய மாட்டாங்க? அழிவற்றவர்கள். அங்கே வந்து நித்திய முக்தர்களாக இருப்பாங்க. நம்மெல்லாம் இப்போ வந்து எந்த நிலையில் இருக்கோம்? நித்திய பக்தர். பக்தர்னா பந்தப்பட்டு இருக்கிறோம். அங்கே இருக்க உயிர்வாழிகள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள், அதனால நித்திய முக்தர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உலகத்துக்கு நாம் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். 21 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? பிரபு படிங்க பிரபு. எதனை தோற்றமற்றதாகவும் அறிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே என்று உன்னத இருப்பிடம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அவருடைய நித்தியமான அந்த உலகம், பரமமான அந்த பகவானுடைய இருப்பிடம் எப்படிப்பட்டது, எவ்வளவு உன்னதம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்றாங்க. தோற்றமற்றது. இப்போ வந்து இந்த பூலோகம் வந்து இந்த பிரபஞ்சங்கள் வந்து என்ன செய்யுதுன்னா தோற்றம் வருது, மறைவுது. இது வந்து இப்போ வந்து ஒரு காலத்தில் தோன்றியிருக்கு. இதில் நாமெல்லாம் வசிக்கிறோம். இப்போ வந்து பிரளயம் வந்தோன்னே இது அழியக்கூடியது. ஆனால் பகவானுடைய உலகம் என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்குது. அதுக்கு வந்து தோற்றமும் கிடையாது, அழியவும் கிடையாது அப்படின்னு யார் சொல்கிறா? வேதாந்திகள். நாம் வந்து நாமளே வந்து நம்ம கற்பனையில் சொல்லலை, வேதங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. வேதங்களில் சொல்லப்பட்ட விஷயம் எப்படின்னா, ஒரு தாய் இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த தாய் தான் வந்து இதான் உன்னுடைய தகப்பன் அப்படின்னு சுட்டி காட்டுவாங்க. தாயால் மட்டும்தான் தகப்பன் யாருன்னு சொல்ல முடியும். தாய் சொல்ல நம்ம எப்படி நம்புவோமோ அதே போல் வேதங்களை சொல்லக்கூடிய வேதங்களை படித்த வேதாந்திகள் சொல்கிறதையும் நாம் அப்படியே எடுத்துக்கணும். அதுதான் நமக்கு. ஏன்னா நமக்கு பழைய வேதம் படிக்க தெரியாது, படித்து புரிஞ்சுக்கவும் அறிவு கிடையாது. அப்போ அவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கணும். வேதங்கள் வந்து எங்கேருந்து வந்தது? பகவானுடைய திருவாயிலேருந்து வந்தது. அபருஷேய அப்படின்னு பேர். அது வந்து இங்கே உலகத்தில் யாரும் எழுதலை வேதங்களை, பகவானே வாயால் சொன்னது. பிரம்மாவுக்கு சொல்லியிருக்கிறாரு, ஒவ்வொருத்தருக்கும் லக்ஷ்மி சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி
அவர் வாயிலிருந்து வந்ததுனால அதுதான் சத்தியமானது. அந்த வேதங்களை படித்த வேதாந்திகள் என்ன சொல்றாங்க? அழிவற்றது, தோற்றமில்லாதது ஒரு உலகம் அங்கே இருக்கு. அந்த உலகத்தை யார் ஒருத்தங்க அடையிறாங்களோ அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, மீண்டும் இந்த பூலோகத்தில், அதாவது நேற்று படித்தோம் துக்காலயம் அசாஸ்வதம், இந்த துக்கம் நிறைந்த இந்த உலகத்துல வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பிறவி எடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய உலகத்துல பகவான் கிருஷ்ணர் ராதையும் என்னென்னைக்கும் நித்திய லீலை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக உலகின் வர்ணனை இங்க கொடுத்துருக்குறாங்க. பௌதிக கண்களுக்கு தோன்றாது. நம்ம வந்து மனசுக்குள்ள பரமாத்மா இருக்கிறாரு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். யாராவது மனசுல இருக்க பரமாத்மாவை பார்த்துருக்கீங்களான்னா ஒருத்தருமே பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம யாருமே பார்க்கல. ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து அறிவு கண் கொண்டு நம்ம வந்து உள்ள பார்க்கல. நம்ம வந்து படிக்கிறோம், அதை ஏற்றுக்கிறோம், அந்த அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு ஓகே, நம்ம வந்து ஏற்றுக்கிற நிலைமைக்காவது நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்ம கண்களுக்கு அவர் தோன்ற மாட்டார். அது போல தான் பௌதிக அந்த ஆன்மீக உலகம் நம்மளால பார்க்க முடியாது. அதுதான் வந்து இந்த பிரம்ம ஜோதி நமக்கும் அவருக்கும் இடையில மறைச்சிட்டு இருக்கு அப்படின்னு படிக்கிறோம். அப்புறம் பரம இலக்கு, நம்ம எல்லாருடைய அல்டிமேட் கோல் எது அப்படின்னு சொன்னால் அந்த உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிறதான். அழியாத நித்தியமான இன்பம் தரக்கூடிய உலகத்துக்கு போகணும் தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுதான் நம்முடைய இலக்கு. அடுத்தது எப்போதும் அழிவற்றது. இந்த மாதிரி நம்ம பிறந்து பிறந்து இறந்துகிட்டு இருக்க வேண்டாம். அங்கே போனால் என்றைக்குமே பிறந்த அப்படியே தோன்றி எப்படி இருக்குமோ அந்த உருவத்தில் நமக்குன்னு ஒரு ஆன்மீக உருவம் அங்கே கிடைக்கும். அந்த உருவத்தோட பகவானுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இன்பத்தோட வாழலாம். அப்புறம் தவறாதது, பிழைகளற்றது. அந்த உலகத்தில் வந்து நம்ம தப்பே செய்ய மாட்டோம். தப்பு செஞ்சோம்னா மறுபடியும் இங்கே தான் வந்தாகணும். அதுதான் இங்கே முக்கியமாக கவனிக்கணும். ஏன் நம்ம எல்லாம் பிறந்து வந்திருக்கோம்னா தவறு செஞ்சுருக்கிறோம், பிழை செஞ்சுருக்கிறோம், என்னமோ அபச்சாரம் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் இங்கே வந்திருக்கோம். நம்மளை ஏற்கனவே அங்கே தான் இருந்திருக்கிறோம், தவறு செஞ்சு இங்கே விழுந்துட்டோம். அதுதான் வீழ்த்த ஆத்மாக்கள் அப்படிம்பாங்க. அப்புறம் எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்தது. இங்கே வந்து நம்ம இன்பமும் அனுபவிக்கிறோம், துன்பமும் அனுபவிக்கிறோம். ஒரு நாள் இன்பம் அனுபவிச்சா 10 நாள் துன்பம் அனுபவிப்போம். ஒரு மணி நேரம் இன்பம் அனுபவிச்சா 2 மணி நேரம் 3 மணி நேரம் துன்பம் வைப்போம். ஆக துன்பம் தான் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருப்போம், இன்பம் ஓரளவு கம்மியாக தான் அனுபவிப்போம். அப்படி எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்தது எது? துன்பமே இல்லாமல் வெறும் ஆனந்தமே அடையக்கூடிய இடம்தான் பகவானுடைய அந்த உலகம். தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பாற்பட்டது. இது வந்து என்ன செய்யுது, இந்த பிரபஞ்சம் தோன்றுது மறையுது, நாமளும் பிறக்கிறோம் இறக்குறோம். இந்த நிலை அதுக்கு கிடையாது. இந்த ஜட உலகத்துக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக நிலையில அது இருக்குது. அப்புறம் மிகவும் கவர்ச்சிகரமான ரூபமுடைய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணர். அங்க பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணர்லயே நம்ம பார்த்த உடனே என்ன செய்வோம்னா நமக்கு மயக்கம் வரும். ஏன்னா அவர் மேல அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன். அது யாருக்காக அந்த கிருஷ்ண ரூபம் அட்ராக்ஷன் இல்லைன்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். நம்ம குரூப்ல யாருமே இருக்க மாட்டீங்க. எல்லாரும் வந்து பகவானுடைய அந்த ரூபத்து மேல ஒரு அட்ராக்டிவ் இருக்கும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு கவர்ச்சியுடைய ரூபமுடையவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த இடத்தை அடைந்தவர் திரும்புவதில்லை. அங்கே போனவங்க யாரும் மீண்டும் பிறவி எடுக்க மாட்டாங்க. நித்தியமானது. நாம் வந்து நித்தியமானது தான் நம்மளுடைய ஆத்மா. ஆனால் இந்த உலகம் நித்தியமானது இல்லை. இது வந்து டெம்பரரி. ஆனால் அந்த உலகம் நித்தியமானது. பிறப்பு இறப்பு வீட்டிலேருந்து விடுதலை கிடைக்குது. அப்புறம் எல்லா ஆசைகளும் நிறைவேற்றக்கூடிய, அங்கே வந்து என்ன இருக்குது, நம்ம வந்து சொல்லுவோம் தேவலோகத்தில் இருக்குன்னு சொல்லுவோம்ல, கற்பகுருஷம் காமதேனு அப்படின்னுட்டு. அது வந்து அது மாதிரி அங்கே இருக்கிறது அனைத்துமே வந்து என்ன, நம்ம நினச்சோம்னா நம்ம கைக்கு வந்துடும். அந்த மாதிரி நம்ம ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம் வந்து அந்த பரமமான பகவானுடைய லோகம். அப்படிப்பட்ட லோகத்தில் தான் பகவான் வந்து என்னென்னைக்கும் லீலைகள் புரிகிறார். அந்த மாதிரி ஆன்மீக உலகத்தை பற்றி இங்கே வர்ணனை கொடுத்துருக்குறாங்க. 22 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்றாங்க, அப்படிப்பட்ட உலகத்துல இருக்கக்கூடிய பரமபுருஷ பகவான் அவர் யாரு? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், பரமபுருஷ பகவான் அப்படின்னு எல்லாமே அவருக்கு பேரு. அவர் யாரு? கிருஷ்ணர் தான். அப்படிப்பட்ட கிருஷ்ணரை நாம் வந்து எப்படி அடைய முடியும்? அந்த உலோகத்துக்கு நம்மளால எப்படி போக முடியும்? இது நம்மளுடைய கேள்வி. அதுக்கு என்ன செய்யணும்? நாம களங்கமற்ற பக்தி. பக்திங்கிற அந்த ஒன்று தான் வந்து நாம என்ன செய்ய முடியும்? அவர்கிட்ட செலுத்த முடியும். அவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு நம்மகிட்ட. ஒரு அப்பா வந்து ஒரு குழந்தைகிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. ஒரு அப்பா வந்து ஒரு குழந்தைகிட்ட என்னத்தை எதிர்பார்ப்பாங்க?
யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி நல்ல சொல்லுங்க. குழந்தைங்க நல்லா படிச்சு நல்ல நல்ல வேலைக்கு போய் நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும் அந்த மாதிரி நல்ல எதிர்பார்ப்பாங்க. வேற சமூகத்துல நல்ல நல்ல மனிதனா இருக்கணும், ஒழுக்கமுடைய சமூகத்துல மதிக்கப்படக்கூடிய ஒரு மனிதனாக ஒழுக்கமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இருக்கணும். வேற ஒழுக்கமுடைய அன்பா பகவானை இருக்கணும். பற்றி நினைத்து வளரணும்னு நினைப்பாங்க மாதாஜி. ம் சரி, இன்னும் யார் சொல்றீங்க, விருப்பப்படுறீங்க? கடைசி பொறுப்பா வரைக்கும் நம்மள மத்தவங்களோட நல்லபடியா கருணையா பாத்துக்கணும் அந்த இருக்கணும்னு மாதிரி நினைப்பாங்க இருப்பாங்க. மாதாஜி. புரியல, 2 பேர் சேர்ந்து பேசுறீங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. சிவகாமி மாதாஜி என்னமோ சொன்னீங்களே, சொல்லுங்க. பொறுப்பா கருணையோட இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க மாதாஜி மத்தவங்க கிட்ட. சொல்றது எல்லாம் கரெக்ட், எல்லாரும் சொன்ன ஆன்சர் கரெக்ட். ஆனா அத்தனையும் பௌதீகமா நினைச்சோம்னா, நம்ம பௌதீகத்துல தான் நம்ம வாழறோம், நம்ம பௌதீகமா தான் நம்மளால எண்ண முடியும், கரெக்ட். ஆனா ஒரு தந்தை உள்ளபடியே எதிர்பார்க்கறது பகன்ட்ட என்னன்னா அன்பு. அன்பு எதிர்பார்ப்பாரா, எதிர்பார்க்க மாட்டாரா? எதிர்பார்ப்பாங்க மாதாஜி. கண்டிப்பா. அது தப்பு ஒண்ணும் இல்லைல்ல. தப்பே இல்லை. அதைத்தான் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அவருடைய குழந்தைகள் நம்ம எல்லாரும். அப்போ அவர் என்ன செய்யறாரு, நம்ம கிட்ட அவர் வந்து அவர்கிட்ட நாம அன்பை எதிர்பார்க்கிறாரு. நாம அவர்கிட்ட அன்பு செய்யணும், அன்பு தொண்டு செய்யணும். அவர் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்க அவருக்கு மனசு இல்லை, நம்ம கிட்ட வரணும், நம்ம குழந்தைகள் நம்மகிட்ட வரணும் அப்படின்னு அவர் விருப்பப்படுறாரு. அதைத்தான் வந்து என்ன சொல்றாரு, அப்போ நாம என்ன செய்யணும், அவர் மேல பக்தி, களங்கமற்ற பக்தியை அவர்கிட்ட செய்யணும். நான் அந்த இடத்துல வந்து என்ன செய்யலாம், அவர் வந்து அந்த கோலோகத்துல தான் இருக்கிறாரு, வைகுண்டத்துல தான் இருக்கிறாருன்னு நம்ம நினைக்க வேணாம். அங்க இருக்கிறாரு, அதே சமயம் இங்கேயும் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளேயும் எங்கும் நிறைந்தவர். விஷ்ணு அப்படிங்கிறதுக்கு விளக்கமே வந்து எங்கும் வியாபகமானவர், எல்லா இடத்துலையும் வியாபகமா இருக்கிறவர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நிலையில இருக்கிறதுனால அவர் அங்கேயும் இருக்கிறாரு, இங்கேயும் இருக்கிறாரு. ஏன்னா நம்மளோட இருக்கணும்னு அவருக்கு விருப்பம். இங்க வந்து நம்ம கண்ணுக்கு தெரியலையே தவிர நம்ம கூடவே வசிச்சுட்டு இருக்காரு. நீங்க ஜபம் பண்ணுங்க, உங்க இதுக்கு வந்து அவர் உட்கார்ந்துருப்பாரு. நம்ம சொல்லுவோம், ஒரு ஒரு இது சொல்லுவோம், ராமாயணம் கதை நடக்கிற இடத்துலலாம் ஆஞ்சநேயர் வந்து உட்காருவார்னு நீங்கள்லாம் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி பகவான் வந்து நமக்கு ஜபம் பண்ணும் பொழுதெல்லாம் அவர் வந்து நம்ம பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாராம். அதனால தான் வந்து ஜபத்தை வந்து பகவானை மனசுல நினைச்சு நம்ம பண்ணணும். அதாவது நம்மளும் அந்த தூய்மையோட பண்ணும் பொழுது பகவானும் அங்க வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பகவானுடைய எங்க இருக்கிறாரு, எல்லா இடங்களையும் நிறைஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து தூய பக்தியினால் மட்டும்தான் அடைய முடியும். அதுதான் அந்த களங்கமற்ற பக்தியினால என்ன செய்யறாங்க, அந்த இடத்துக்கு சென்றடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. 23லேருந்து 26 யோகத்தின் மூலமாக பரமனை அடைதல். யோகம் மூலமா எப்படி அடையிறாங்கன்னு பார்ப்போம். படிங்க யாராவது. புரியுதுமா மாதாஜி? படிங்க பிரபு. பரதர்களில் சிறந்தவனே, எந்த எந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகி மீண்டும் வருகின்றான் அல்லது வராது போகின்றான் என்பதை பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து உயிர் விட காலம் வந்து ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க, யோகிகளுக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல உயிர் விட்டா இந்த உலகத்துக்கு சென்றடையலாம். அதுக்கு வந்து அவங்கெல்லாம் இப்போ பீஷ்மருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவர் அந்த வரம், இச்சா வரம் வாங்கி இருந்தார். இறப்புக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட காலம், அந்த காலத்தில் உயிர் விட்டான்னா நான் வந்து விருப்பப்படுற நேரத்தில் உயிரை விட இருக்கக்கூடிய வரம் இருக்கிறதுனால அவர் வந்து என்ன செய்யறாரு, மரணப்படுக்கையில் அம்பு படுக்கையில் இருக்கும் பொழுதும் அவர் உயிரை விடலை, பிடிச்சி வச்சுருக்கிறாரு. எதுக்காக, அப்போ வந்து தட்சிணாயன காலம், அதாவது ஆடிட்டு அந்த மார்கழி மாதம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவர் வந்து தை பிறக்கணும், உத்தராயண காலம் பிறந்தோன்னா நம்ம உயிரை விடணும் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாரு, இறக்காம இருக்கிறாரு. அந்த மாதிரி செல்லக்கூடிய உயிரை விடக்கூடிய அந்த யோகிகள் வந்து என்ன செய்கிறாங்க, மறுபடியும் திரும்பி இந்த உலகத்துக்கு வராங்களா வராமல் போகிறாங்களா அப்படிங்கிறத பற்றி நான் உனக்கு சொல்கிறேன் அர்ஜுனா அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாரு. பல்வேறு காலங்களில் மரணம் அடைதல். நம்ம வந்து இறப்புங்கிறது நம்ம கையில் கிடையாது. வந்து யோகிகளுக்கு வேணால் அவங்க வந்து மூச்சை பிடிச்சி வச்சுக்கிறதுக்கான அந்த திறமை இருக்கும். ஆனால் நம்மளாலலாம் ஒரு நிமிஷ காலம் கூட மூச்சை பிடிச்சி வைக்க முடியாது. எப்போ உயிர் போகணுன்னு விதி இருக்கோ அதில் டக்குன்னு உயிர் போயிடும் நமக்கெல்லாம், அதுதான். ஆனால் யோகிகள் என்ன செய்கிறாங்க, அவங்க விருப்பப்படி உயிரை விடுறதுக்காக தான் அவங்க யோக பயிற்சியில் ஈடுபடுறாங்க. அப்போ
ஒருவர் மிக நன்றாக யோகத்தை பயிற்சி செய்திருந்தாலும் கூட அவர் பரமபுருஷ பகவானை அடைவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உடலை விடுவது அவசியமாகும். பகவானை போய் சென்றடையணும்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால நேரம் இருக்குது. அது எப்படி உயிர் எந்த வழியாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. மற்ற துவாரங்கள் வழியாக போகிற உயிர் நிச்சயமாக பகவானை சென்றடையாது. இந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த சகசிராகாரம் வழியாக உயிர் போனாதான் அந்த மேல் உலகங்களுக்கு போகணும்னு நமக்கு சாஸ்திரம் சொல்லுது. அதை போல் நாம் பகவானுடைய உலகத்துக்கு போகணுன்னா அந்த குறிப்பிட்ட நேரம் வர வரையிலும் உயிரை விடுறதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, யோக பயிற்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. ஆனாலும் அது நடக்குமா நடக்காதாங்கிறது பகவானுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் பக்தர்கள் என்ன செய்கிறாங்க, அனைத்தையும் கிருஷ்ணர் கையில் ஒப்படைத்து விடுவதால் பக்தர்கள் என்ன செய்கிறாங்க, எனக்கு எப்போ வேணால் உயிர் போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய கையை போய் இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. பக்தி மூலமா அந்த களங்கமற்ற பக்தர்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. எனக்கு எந்த நேரம் உயிர் போனாலும் பரவாயில்ல, எந்த லோகத்துக்கு நான் போனாலும் பரவாயில்ல, திரும்பவும் பாதாள லோகத்துக்கு போனாலும் நரகத்துக்கு போனாலும் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு எப்போதும் பகவானுக்கு பக்தி செய்யணும், இது ஒன்று தான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் பக்தர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. நம்ம குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா திருப்பதி மலையில் திருமலையில் போய் என்ன சொல்வார், படியாய் கிடந்தேனும் உன் பவளவாய் காண்பேனோ அப்படிம்பாரு. அந்த திருமலையில் ஒரு மரமாக பிறப்பானா ஒரு பூவாக பிறப்பானான்னு வருஷத்தில் பன்னத்து பூச்சியாக இருப்பானான்னெல்லாம் பாடிட்டு கடைசியாக அந்த படி குலசேகரன் படின்னு இன்றைக்கும் இருக்குது திருப்பதியில். அந்த பகவானுடைய சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த குலசேகரன் படி படியாய் கிடந்தேனும் நீ பவளவாய் காண்பேனோ அப்படின்னு அவர் என்ன செய்கிறார், பகவானை எந்நேரமும் பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும், நான் ஒரு படியாக கூட கிடக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த நிலையில் இருக்கவங்க தான் பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 24 யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்றாங்க, பரபிரம்மனை அறிந்தவர்கள், பரபிரம்மனை அறிந்தக்கூடிய அந்த யோகிகள் என்ன செய்யறாங்க, எப்போ உயிரை விடுறாங்க அப்படின்னா அக்னி தேவனின் ஆதிக்கம். ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு ஆதிக்க கட்டம்னு இருக்கும், நம்ம ஜாதகத்துலலாம் இருக்கும். இது சந்திரனோட உச்சம், இது சூரியன் உச்சம் அப்படின்னு. அது மாதிரி இது அக்னியோட உச்சம். அக்னியோட உச்சம் இருக்கிற காலத்துல ஒளியில்னா பகல் நேரத்துல அந்த சூரியன் ஒளி அந்த வீசக்கூடிய அந்த நேரத்துல பகல் நேரத்துல நல்ல நேரத்துல அந்த நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் தேய்பிறை வளர்பிறை நமக்கு இருக்குது. அந்த 2 காலகட்டங்களில் அந்த சுக்லபட்சத்தில் என்ன செய்கிறாங்க, சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் அதுதான் உத்தராயண காலம். அந்த தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரையிலும் உள்ள அந்த காலகட்டங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றன. இங்கேருந்து உயிரை விட்டு அந்த காலகட்டத்தில் அந்த இறைவனை சென்று அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 25 படிங்க வரும் மாதாஜி. 8:22க்கு அப்புறம் 8:24 வந்துருச்சு. 23 இதுல மிஸ் ஆயிருக்கு மாதாஜி. 23 வரலையா? இதை படிச்சுட்டோமே பிரபு, வரலையா? இது சொல்லிட்டேன், 23 படிச்சாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 25 படி. ஹரே கிருஷ்ணா. புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதெல்லாம் யோகிகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. யோகம் புரியுறாங்களா அஷ்டாங்க யோகிகள், அவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. நம்மளாலெல்லாம் நினைச்ச நேரத்துலலாம் உயிரை விடக்கூடிய இதெல்லாம் கிடையாது நமக்கெல்லாம் அந்த பாக்கியம். யோகிகள் என்ன செய்கிறாங்க, அதாவது இருட்டு நம்ம வெளிச்சத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கு இல்லையா, அதனால புகை இருட்டு. அடுத்தது தேய்பிறை கிருஷ்ணபட்சம் அந்த நேரத்தில். அடுத்தது சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள், அது தட்சிணாயன காலம். ஆடியிலேருந்து மார்கழி மாதம் வரையிலும் இருக்கக்கூடிய அந்த காலம். இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் எங்கே போகிறாங்க, சந்திரலோகத்தை அடைந்து அங்கே இங்கே பண்ண அந்த யோகத்தோட பலன்களை எல்லாம் அங்கே புண்ணியங்களெல்லாம் அங்கே அனுபவித்து தீர்ந்தோன்னா மறுபடியும் திரும்பி இந்த பூலோகத்துக்கு வருகின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு யோகியோட பாதை எப்படிப்பட்டது அப்படின்னா ஒளி நிறைந்தது. அக்னி தேவனின் ஆதிக்கம் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சுக்லபட்ச. அப்புறம் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதம் உத்தராயண காலம். இலக்கு எது அப்படின்னா பிரம்மஜோதி. அவங்களுடைய இலக்கு இவ்வளவு தூரம் பண்றாங்களே, அவங்களுடைய இலக்கு வந்து பகவானா அப்படின்னா இல்லை, அவங்க வந்து பிரம்மனை தான், அந்த அருவ பிரம்மனை, அந்த பிரம்மஜோதியை தான் அவங்க இலக்கா வைக்கிறாங்க. அந்த இடம் வரையிலும் தான் அவங்களால போக முடியுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே வந்து கர்மகாண்டா வழியில், அதாவது பலன் கருதி செய்யக்கூடிய அந்த யோகிகள் அவங்க என்ன செய்கிறாங்க, புகை இருக்கிற இடத்துல இரவு நேரத்தில் உயிரை விடுறவங்கெல்லாம் பலன் கருதி செய்ய விடுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பகலில் உயிரை விடுறோமா, இது நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் இறந்தாங்கன்னா அதை வச்சே நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். எல்லாருமே வந்து திரும்பி வரக்கூடிய ஆத்மாக்கா தான் இப்போ நிறைஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளால யூகிக்கிறதுக்கு இது நமக்கு கீதை வந்து சொல்லி தருது. இரவு நேரத்தில் தேய்பிரையில் கிருஷ்ணபக்ஷத்தில் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதம் தட்சிணாயன காலத்தில் அவங்களுடைய இலக்கு இது சந்திர கிரகம் என்று திரும்பி வருதல். சந்திர கிரகம் வரையிலும் போகிறாங்களாம். அதுக்கு மேலே அவங்களால தாண்ட முடியல. அந்த இடம் போய் இவங்க என்னென்ன பலன் செஞ்சுருக்காங்களோ பாவ புண்ணிய கணக்கு அதெல்லாம் அங்கே அனுபவிச்சு தீர்த்துட்டு திரும்பவும் இந்த பூமிக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 26 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேத கருத்தின்படி இந்த உலகில் இருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை வருபவனோ திரும்பி வருகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து வேதங்கள்ல இது சொல்லப்பட்டிருக்கு. இது யாரும் நம்மளா சொல்லலை, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுபடி என்ன, இந்த உலகத்திலேருந்து உயிர் போகுதுன்னா அதுக்கு 2 வழி சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று ஒளியில், ஒன்று இருளில். ஒளியில் போறவன் திரும்பி வர்றதில்லை, இருளில் போறவன் திரும்பி இந்த உலகத்துக்கு வருகிறான் அப்படின்னு வந்து இதில் சொல்லிட்டாங்க. ஒளியில் இதுதான் வந்து இந்த பிரம்மஜோதி தான். அதுதான் வந்து நமக்கு தெரிஞ்சவரையிலும் இது பிரம்மஜோதி தான். ஒளியில் திரும்பி வருவதில்லை இந்த உயிரை விடுறவங்க, இருளில் உயிரை விடுறவங்க திரும்பி இந்த உலகத்துக்கு வந்துடுறாங்க. அடுத்து 23லேருந்து 26 வந்து யோகத்தின் மூலமாக பரமனை அடைதல். இதுவரையிலும் வந்து பிரம்மஜோதி சந்திரலோகம் வரையிலும் போறவங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ யோகம் செய்யறது மூலமா பகவானை சென்றடைகிறதுக்கான வழியை இங்க சொல்றாங்க. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பம் அடைவதில்லை. எனவே எப்போதும் பக்தியில் நிலை பெறுவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, இது வந்து இப்போ 2 வழி சொன்னாரு. ஒன்று இருள், ஒன்று ஒளி. இந்த 2 வழியிலையும் வந்து யோகிகள்லாம் ட்ரை பண்றாங்க அங்க போகணும் அப்படின்னுட்டு. ஆனா பக்தர்கள் என்ன செய்யறாங்க, அந்த 2 பாதைகளை பத்தி கவலையே படுறதில்ல. அது எந்த பாதையா இருந்தாலும், இருள்ல உயிரை விட்டாலும் கவலைப்படல, ஒளியில உயிரை விட்டாலும் கவலைப்படலை. குழப்பம்ங்கிறது அவங்களுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா பகவான் மேல அவங்களுக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால அவரு நம்மளை பார்த்துக்குவாரு. நம்மளை எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அந்த இடத்துக்கு அவரே கொண்டு சேர்த்துருவாரு. இல்லை நம்ம இங்கே தான் பிறக்கணும்னு நமக்கு இருந்தாலும் கூட அதையே நம்ம ஏற்றுக்கணும். பகவானுடைய விருப்பத்தை நாம நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற நிலையில அவங்க வந்து எந்த உலகத்துக்கு போகணுங்கிறத சூஸ் பண்றதே இல்லை. அவங்க ஒன்லி அவங்களோட வேலை என்ன, பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுதல். இதுதான். அதை ரொட்டீனாக அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த நேரத்தில் உயிரை விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களுக்கு அவங்க இடம் கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2 பாதைகளாலும் பக்தர்கள் குழப்பம் அடைவதில்லை. அவங்களோட வேலை பகவானுடைய திருப்பாதங்களை வணங்கிட்டு இருக்கிறது தான். அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. அவங்களுக்கு குழப்பம், கவலை, பயம், ஆசை எதுவுமே கிடையாது. எல்லாமே திறந்துடுறாங்க அப்படின்னு. 28 படிக்கும். வேதேஷு யஜ்ஞேஷு தபசு சைவதானேஷு புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைத்தி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான்.
எவ்வளோ ஈஸியாக நமக்கு சொல்லிட்டார் பாருங்க பகவான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் பலவிதமாக வந்து முயற்சி பண்ணுறாங்க. என்ன செய்கிறாங்க? வேதங்களை படிக்கிறாங்க. ஒரு வெரைட்டி வந்து யார் பிராமணர்கள் வந்து போய் வேதங்கள்லாம் படிக்கிறாங்க. அதன் மூலமாக அந்த பகவானை பற்றிய அறிவை வளர்த்துக்கிறாங்க. அடுத்த கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்க? யாகம் செய்கிறாங்க. நம்மளுடைய திரேதாயுகத்தில் யாகம் செஞ்சு தான் பகவானை சென்றடைஞ்சாங்கன்னு நம்ம படித்தோம் நேத்தி. அது யாகம் செய்கிறாங்க, அந்த மூலமாக இறைவனை அடையிறாங்க. அடுத்தது தவம். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க? தவம் செய்கிறாங்க. பகவானை குறித்து ஒரு இடத்துல உட்காந்து மூச்சை அடக்கி தவம் பண்ணுறாங்க. எவ்வளோ கடினமான வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்கணும். அடுத்தது தானம் கொடுத்தல். அது வந்து ஒரு கிரகஸ்தன் நிறைய தானம் கொடுப்பான். தானம் கொடுக்கறதுனால புண்ணியம் சேரும் அப்படிங்கிறதுனால ஒரு தானம் கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்க? கர்மி. அந்த கர்மயோகம். கர்மயோகம்னா பலன் கருதாது பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள், அதுதான் கர்மயோகம். அந்த கர்மயோகம் செய்கிறாங்க ஒரு பேர். இன்னும் கொஞ்சம் பேர் ஞான யோகம் செய்கிறாங்க. ஞானப்பாதையை தேர்ந்தெடுத்து ஞான யோகம் பண்ணுறாங்க. இப்படி பலவிதமாக பகவானை அடையிறதுக்கு பலவிதமான செயல்களில் ஈடுபடுறாங்களே, அது எல்லாத்தையும் நீ பக்தி தொண்டு செஞ்சால் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு பகவான். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. இந்த இத்தனையும் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன், அது என்ன பலன்? பகவானை சென்றடையணுங்கிறது தான் அந்த பலன். அந்த பலனை நீ பக்தி தொண்டு செஞ்சு ஈஸியாக அனுபவிச்சுக்கோ, எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு பகவான். நாம ஏன் கடினப்பட்டு அந்த மாதிரியெல்லாம் உழைக்கணும்? தேவையே கிடையாது. பகவானுக்கு ஈஸியாக நம்மளால் காலையில் முடிஞ்சால் மங்களாரத்தியில் உட்காந்துடணும். 4:30 மணிக்கு மங்களாரத்தி பார்க்குறதா, அப்புறம் ஜபம் பண்ணுறதா, அப்புறம் வந்து பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணுறதா, பாகவதம் படிக்கிறதா, அப்புறம் சத் சங்கத்தில் ஈடுபடுறதா, அப்புறம் பகவான் வீட்டில் இருக்க விக்கிரகங்களுக்கு நம்ம வந்து மலர்களை அர்ப்பணித்து அவங்களுக்கு வேண்டிய நைவேத்தியங்களெல்லாம் செஞ்சு படைச்சிட்டு அதை பிரசாதமாக ஏற்றுக்கிறோமா, 4 பேருக்கு வந்து இந்த பகவத்கீதை ஞானத்தை நம்ம எடுத்து சொல்கிறோமா, இது எல்லாமே பக்தி தொண்டு. இப்போ நான் பேசுறது நீங்கள் கேட்குறது எல்லாமே பக்தி தொண்டு. இதை வந்து ஈஸியாக செய்கிறத விட்டுட்டு ஏன் வந்து நம்ம கடினமாக நாம் வந்து அதில் செய்யணும்? இதுவே நமக்கு வந்து என்ன செய்யும்? அந்த பலனை கொடுத்துடும். இவை அனைத்தையும் பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அடைகின்றான். இந்த பக்தி சர்வீஸ், நம்மளுடைய டிவோஷனல் சர்வீஸ் மூலமாகவே இறைவனை சென்றடைய முடியும். அதை வந்து 12வது சாப்டரில் எப்படியெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி படிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து பகவான் வந்து சொல்லிட்டாரு ஈஸியாக நம்ம செய்யறதுக்கு. அடையப்படும் பலன்கள். பகவானை அடைவதில் உயர்ந்த நிலை என்னென்ன? வேதங்களை படிக்கிறதுனால, யாகங்கள் செய்கிறது, தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அடைதல். இதெல்லாம் வழி, பகவானை சென்றடையறதுக்கான ஒரு வழிகள். இவை அனைத்தும் அடைவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஆன்மீக குருவை அணுகி, நமக்கு எல்லாருமே வந்து இப்போ நீங்கள் எல்லாமே லெவல் 2 வந்திருக்கீங்க. அடுத்தடுத்த நிலையில் வரும்போது உங்களுக்கெல்லாம் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, ஷெல்டர் ஃபார்ம், ஆஸ்ட்ரேயா ஃபார்ம் கொடுப்பாங்க. அது நீங்கள் ஃபில் பண்ணினா நீங்கள் இங்கே நம்மளுடைய இஸ்கானில் இருக்காங்க. நீங்கள் வெளியில் வேறு எதுலையாவது ஸ்ரீ வைஷ்ணவத்தில் இருந்து கூட நீங்கள் அது வந்து நான் தீட்சை எடுத்துருக்கலாம். இல்லை எடுக்கலை, இதுவரையில் யாரும் எடுக்கலை அப்படின்னா இங்கே இருக்க நம்ம குரு மகாராஜ் மூலமாக அவருக்கு கீழே நம்ம ஷெல்டர் எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள்லாம் ஷெல்டர் எடுத்து தீட்சையும் எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி தான் இது சொல்கிறாங்க. இவை அனைத்தையும் அடைவதற்கு ஒரு ஆன்மீக குருவை அணுகி அந்த குரு மூலமாக தீட்சை பெறும் வழிமுறையில் ஆர்வம் கொண்டு துவங்க வேண்டும். இதெல்லாம் ஆரம்பப்படி. இதெல்லாம் செய்யறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்? ஒரு ஆரம்பப்படி பகவான் நம்ம வந்து குரு மூலமாக தீட்சை அடையணும். ஏன்னா அவர் நமக்கு வழிகாட்டுறாங்க. நமக்கு வந்து எப்படியெல்லாம் செய்யணும், என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம எப்படி வந்து ஈஸியாக ஆன்மீகத்தில் முன்னேறலாம் அப்படிங்கிறது எல்லாம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த நிலையில் நம்ம வந்து பக்தி பாதையில் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்காங்க. பகவத்கீதையின் மீது சற்று நம்பிக்கை. இப்போ வந்து நிறைய பேர் இந்த குரூப்பில் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு 11லேருந்து 13 பேர் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. ஏன் மற்ற பேருக்கு இந்த கிளாஸ் வர்றதுக்கு ஏன் டைம் இல்லை? ஏன் அவங்களுக்கு ஏன் இதில் நம்பிக்கை இல்லையா, இல்லை நேரம் இல்லையா, அல்லது ஆர்வம் இல்லையா தெரியல. அது வந்து நம்ம எல்லாருமே இப்போ இங்கே இருக்கிறோம் அத்தனை பேரும் வந்து நம்பிக்கையின் பேரில் தான் வந்து உட்காந்துருக்கோம். பகவான் கிருஷ்ண வாயிலேருந்து வந்த இது கீதை, அந்த அமிர்தம் போன்ற விஷயங்களை நம்ம கேட்கணும்னு பகவான் மேலே நம்பிக்கையோடு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்க? அங்கீகரிக்கப்பட்ட பக்தனிடம் மட்டுமே கேட்டல். இப்போ வந்து
பாகவதம் பார்த்தீங்கன்னா 7 நாள்ல வந்து பாகவத சப்தாகமம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்க சப்தாகத்துல பைசாவுக்காக செய்கிறவங்க. அந்த சப்தாகம் பண்ணால் அவங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும். அது தப்பு சொல்லக்கூடாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் அதில் இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி யார் ஒருத்தங்க இந்த இதுக்கு வந்து ஒரு விலை வைக்காம இந்த பக்தி வச்சு ஞானத்தை வந்து எதுக்கும் விலையற்ற நிலையில் எடுத்து அடுத்தவங்களுக்கு உரைக்கிறாங்களோ அதுதான் வந்து உண்மையான வார்த்தைகளாக இருக்கும். ஏன்னா அது பகவான் என்ன சொன்னாரோ அது அப்படியே சொல்லுவோம். அவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் சுவையை சேர்க்குறேன்னு கொஞ்சம் கற்பனையை கலந்துருவாங்க. அதுதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்ட பக்தனிடமிருந்து மட்டுமே இதை கேட்க வேண்டும். அடுத்தது என்ன, பக்தர்களின் சங்கத்தில் சேவை செய்தல். நம்ம எல்லாம் வந்து என்ன செய்யணும், இப்போ பக்தர் கூட்டமாக இருக்கிறோம், நம்ம இந்த கூட்டத்தில் இருக்கிற இப்படியே இருந்துடக்கூடாது. நாளைக்கு வந்து எங்கேயாவது நம்ம யாத்திரை வச்சாங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்று போய் கலந்து ஒருத்தர் பார்த்து நம்ம பகவானை பற்றிய விஷயங்களை பரிமாறிக்கணும். இப்போ நான் சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை நான் கேட்டுக்குவேன். அதனால தான் வந்து சத்சங்கம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சங்கத்தில் நாம் என்ன செய்யணும், பகவானுக்கு தொண்டாற்றணும். அப்புறம் பக்தி தொண்டு நிலை பெறுதல். அதில் வந்து நம்ம கண்டினியூஸாக அந்த தொண்டில் ஈடுபடணும். பகவத்கீதை படிப்பதில் ருசி ஏற்பட்டு இன்பமயமாகி இதை படிக்க படிக்க நமக்கு வந்து இது மேலே ஒரு ருச்சி வரும். ஏன்னா இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நமக்கு தினம் தினம் எடுத்து படிச்சிங்கன்னா புது புது கருத்துக்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த பகவத்கீதையை படிக்கிறதுல நமக்கு ஒரு ருசி ஏற்படணும், அதில் ஒரு இன்பம் அடையணும். அப்புறம் கிருஷ்ணன் மீது பூரண அன்பினை பெற்று பகவான் மேலே நம்ம எப்படி இருக்கணும், ஒரு தந்தை மகன்கிட்ட எதிர்பார்க்குற மாதிரி நாம பகவான்கிட்ட நம்ம அப்பா மேலே எப்படி அன்பு செலுத்துவோமோ அதை போல ஒரு அன்பினை பெற்று கிருஷ்ணனின் இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்பட்டு கடைசியாக நம்ம எல்லாரும் அங்கே போகணும், அந்த விருந்தாவன லோகத்துக்கு போயிடணும் நம்ம. அதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கோல். அந்த இடத்துக்கு போய் நித்தியமாக என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை, இந்த கஷ்டம் இன்ப துன்பமான இந்த வாழ்க்கையை விட்டுட்டு இறைவனுடைய அந்த உலகத்துக்கு போகணுங்கிறது தான் நம்மளுடைய அனைவருடைய இலக்காக இருக்கணும். அப்படிங்கிறது இந்த இது வரையிலும் நம்ம 8வது சாப்டர் வழியாக நம்ம வந்து கற்றுக்கிட்ட ஒரு பாடம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரே முயற்சியில் ஒருவன் எல்லாவற்றையும் அடைந்து பகவானின் தாமத்தையும் அடைகின்றான். அதுதான் பக்தி யோகத்தின் மகிமை. இப்போ வந்து நம்ம ஒரே முயற்சியில் இந்த ஒரு பிறவியிலேயே பகவானுடைய உலகத்துக்கு போக முடியுமா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக போக முடியும் அப்படிங்கிறாங்க. எப்படி, நம்ம பக்தி யோகத்தை ஒரு ஸ்ரத்தையோடு செய்யும் பொழுது போக முடியும். இப்போ வந்து அதுக்கு உதாரணமாக வந்து யாரெல்லாம் சொல்லலாம், அஜாமிலன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, யமதர்மராஜா வாயில சிக்கி கடைசியில் அந்த பிறவியிலேயே அவர் வந்து இதுக்கு போகிறாரு. நாரதர் வந்து அதே போல் முக்தி நிலை, அவர் வந்து ஒரு மெய்டோட குழந்தையா பிறந்து அவர் வந்து அந்த பிறவியிலேயே நாரதராக வந்து ஒரு உத்தமமான நிலை கிடைச்சிது. அதுபோல் இன்னும் வந்து யாரெல்லாம் போனாங்க, பிரகலாதன் அவர் வந்து குழந்தை பிறந்ததுலேயே அந்த பிறவிலேயே அவர் வந்து மேல் உலகத்துக்கு அவர் சென்றார். வால்மீகி அவங்க அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம உதாரணமாக சொல்லலாம். இப்படி எல்லாமே எதனால் போனாங்கன்னா அந்த பக்தி யோகத்தோட மகிமையினால தான் போனாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இன்னைக்கு 8வது சாப்டர் முடிஞ்சிட்டு இதில் யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மட்டும் கேட்கலாம். யாருக்காச்சும் இந்த சாப்டரில் ஏதாவது புரியல அப்படின்னா கேட்கலாம். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய. ஸ்ரீல பிரபாதா கி ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய. ஜெய். Glories to the assembled devotees. Hare Krishna, Hare Krishna, ஹரே Krishna கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்காச்சும் ஏதாச்சும் இதில் டவுட் இருக்கா, இல்லை கருத்துக்கள் இருக்கா, தாராளமாக சொல்லலாம். எல்லாருக்கும் புரியுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, நீங்க அந்த 3 மணி கிளாஸ்லயும் திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருந்தீங்க, நம்ம குரு மூலியமா தான் வந்து போக முடியும் அப்படின்னு. அதனால நான் கேட்டிருந்தேன், ஷெல்டர் எடுத்துக்கிறதுக்காக மணிமேலை மாதாஜி எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஃபார்ம் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும், ஒரு சிக்ஷா குருவா உங்ககிட்ட சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன் மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல். இது பவானி மாதா போல எல்லாரும் வந்து என்னன்னா
நம்ம குரு கிட்ட வந்து ஒரு ஷெல்டர் எடுத்துக்கணும். யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்டர் ஃபார்மை இந்த குரூப்லயே வந்து சொல்லிடுவேன். மாதாஜி சிவகாமி மாதாஜியை விட்டு இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு கண்டிப்பா போடுவாங்க. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ இப்ப வந்து கிருஷ்ணமூர்த்தி பிரபு வந்து அநேகமா ஸ்ரீ வைஷ்ணவத்துல எடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். கரெக்ட் இல்ல தானே? மாதாஜி, எங்கேயும் எடுக்கலையா? எதுவும் எடுக்கல. எடுக்கலன்னா நீங்க கண்டிப்பா இதுல எடுத்துங்க பிரபு. இவங்க வந்து ஒரு ஈஸியான வழியில அவங்க தீட்சை கொடுக்கறாங்க. ஹரே இதை கிருஷ்ணா. தப்பாடாதீங்க. அதே மாதிரி இன்னும் எனக்கு யாரு அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் மாதாஜி இன்னைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப காலையில சந்தோஷம், கால் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் நம்ம வந்து ஏன்னா திரும்ப திரும்ப நீங்க எல்லாம் சொல்றது அதுதான், குரு மூலியமா தான் போக முடியும், குரு மூலியமா தான் போக முடியும்னு நீங்க சொன்னது எனக்கு உள்ளுக்குள்ள போய் நல்லா பதிஞ்சிருச்சு. எங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் கேட்டேன், உனக்கு அதான் விருப்பம்னா நீ தயவு செய்து பண்ணிக்கோமா, இன் ஃபியூச்சர்ல நானும் வந்து எடுத்துக்கிறேன். அவரும் ஜெபம் பண்ணுவாரு மாதாஜி கூட. உங்க கிளாஸ்ல போடுவேன், அவருக்கு டைம் இல்லாட்டி யூடியூப் லிங்க் அவருக்கும் அனுப்பிச்சிடுவேன், கேட்டுக்குவாரு. எனக்கு ஸ்பெஷல் சைல்டு மாதாஜி, ஸோ 2 பேரும் ஒரே வேலை பண்றதுன்றது கஷ்டமா இருக்கும். அதனால டைம் கிடைக்கும் போது அவர் வந்து யூடியூப்ல கேட்டுக்குவாரு. அவரும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல சொன்னாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மத்தி அரே வந்து பகவானுடைய கருணை உங்களுக்கு இருக்குது. அதனாலதான் உங்களுக்கு அந்த முடிவு வந்து ஹஸ்பண்டும் அதுக்கு ஒத்து வராரு. இதுல வந்து இப்ப கண்டிப்பா மாதாஜி. நாங்கெல்லாம் ஷெல்டர் எடுத்துக்கிட்டோம், தீட்சை எடுத்துக்கிட்டோம். இப்ப நாங்க என்ன காட்டுக்கா போயிட்டோம், வீட்டுலதான் இருக்கிறோம். எல்லா குடும்பத்தோட என் பையன் மருமக குழந்தையோட தான் நாங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது தனியாலாம் பிரிஞ்சு கரெக்ட். போகல. பயப்படாம ஷெல்டர் எடுத்துக்கலாம், தீட்சை எடுத்துக்கலாம். எல்லாருமே அதை வந்து விருப்பப்படுங்க. அததான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா மாதாஜி. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் தான் மாதாஜி அட்மிட் பண்ணி. ஹரிபோல் ஹரிபோல் உங்களுக்கு ஒரு ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது ஏதாவது ஷேர் பண்ண விரும்புனீங்கன்னா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. கணபதி ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உங்களுக்கு எல்லாம் கிளியரா பிரபு? கணபதி பிரபுக்கு அவர் தான் குறிப்படுத்திட்டுவாரு எல்லாம். மாதாஜி ரொம்ப நன்றி மாதாஜி. நேத்து ரொம்ப அழகா ஆரம்பிச்சோம். பழைய 7வது சாப்டர்ல இருக்க 2 ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிச்சோம். ரொம்ப அழகா இருந்தது. இப்ப நம்ம பேசிட்டு இருந்த விஷயமா ஒரே ஒரு குறிப்பு மட்டும் நான் சொல்றேன் மாதாஜி. நம்ம புரிஞ்சுக்கிட்டதுல இருந்து இந்த கர்மா செய்யாம நம்மளால இருக்கவே முடியாது. கர்மா செய்ய செய்ய அது நல்ல கர்மாவா இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவா இருந்தாலும் சரி, நாம செஞ்சோம்னாக்க மறுபிறவி எடுத்துதான் வரணும். நல்ல கர்மாவை அனுபவிக்கிறதுக்கா இருந்தாலும், கெட்ட கர்மாவை அனுபவிக்கிறதுக்கா இருந்தாலும். சில புண்ணிய ஆத்மாக்கள் தங்களுடைய கர்மாவை முடிக்கிறதுக்காக மட்டும் புதிதாக கர்மாக்களை சேர்க்காம தன்னுடைய பழைய கர்மாவின் மிச்ச சொச்சத்தை அனுபவிச்சுட்டு போறதுக்காக மட்டுமே இந்த உலகத்துல பிறக்கிறாங்க, அவதாரம் பண்றாங்க. அப்படி அவதாரம் பண்றவங்க நம்மளுடைய பாணியில சொல்லணும், நம்மளுடைய இன்னைக்கு இருக்க நடைமுறை வாழ்க்கையில உள்ள வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னா அவங்க ஸ்பெஷல் சைல்டா பிறக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் சைல்டு அப்படிங்கிற விஷயத்துல வந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர் வந்து முன்னாடி பிறவியில மகானா வாழ்ந்து ஒரு பெரிய மகான் தன்னுடைய கர்மாவின் கடைசி கர்மாவை முடிக்கிறதுக்காக நம்ம கூட வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு புரிதலோட அந்த குழந்தைகளை நாம அணுகணும் அப்படின்னு சொன்னா நாமளும் பாக்கியம் பண்ணவங்க, நாமளும் புண்ணியம் பண்ணவங்களா இருப்போம். அதை மாத்தி நாம வந்து ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு துக்கமா, இப்படி ஒரு துயரமா, எனக்கு ஏன் இப்படி அப்படின்னு இருந்தா நம்ம வாழ்க்கை முழுவதுமே வந்து ஒரு நரகமான சூழல்ல இருக்கும். மாத்தி அது இல்லாம இது வந்து என்கிட்ட ஒரு மகான் வந்து பிறந்திருக்கிறார், ஒரு மகான் என் கூட அவதரிச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி இருந்தா நாமளும் சந்தோஷமா இருக்கலாம். நம்மளுடைய குழந்தையும் சந்தோஷமா மகிழ்ச்சியான வழியில நம்ம கொண்டுட்டு போக முடியும் மாதாஜி. அருமையா சொன்னீங்க பிரபு. ரொம்ப அற்புதம், அற்புதம், அற்புதமா உங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. ரொம்ப அற்புதம். இதுதான் உண்மை பிரபுஜி. இதான் ரியலியா மாதாஜி? உண்மையான ரீசன் அதானா? அதுதான் உண்மை. அதுதான் போன உண்மை. ஜென்மத்துல மகான இருக்கிறவா தான் அந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டா பிறக்கிறாளா? அதாவது நம்ம எல்லாருக்கும் வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணிக்கிறோமா? நம்ம மனசை கன்வின்ஸ் பண்ணிக்கிறோமா? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கன்வின்ஸ் இல்ல மாதாஜி, இதுக்கு நானே சொல்றேன். ஏன்னா நான் அனுபவப்பட்டுட்டு இருக்கேன், அதனால சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ரொம்ப அழகா சொன்னாருப்பா. அதுதான் தெரியுமா, சில பேர் பாவம் கன்வின்ஸ் பண்ணிக்கிறாங்க, முடியல, அதை ஏத்துக்க முடியாது ரியாலிட்டிய. ஒரு நிமிஷம் பவானி இல்ல மாதாஜி ரொம்ப நல்லா சொன்னாருங்க அவர். ராஜேஸ்வரி மாதாஜி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. பவானி மாதாஜி உங்களுடைய ரியலைசேஷனை சொல்றாங்க, கேக்குறேன் சொல்லட்டும். கேக்குறேன். 200% பிரபுஜி சொன்னது உண்மைதான், நம்ம மாதாஜி சொன்னதும் உண்மைதான். எனக்கு 2.5 வயசுல சொன்னாங்க இது மாதிரி வந்து ஒரு பிறவியில அவன் வந்து பண்ண ஒரு நான் கர்மாவை கழிச்சுட்டு போறதுக்காக தான் அவன் வந்திருக்கான். இது வந்து ஒரு மகான் தான்,
நீங்க வந்து அந்த குழந்தைய பாரமா நினைக்காம நல்லபடியா பாருங்கன்னு. எனக்குமே அதுக்கு அடுத்தடுத்து குழந்தைகள் பெத்துக்கணுன்ற எண்ணம் வரல. அவனோட 1 1/2 2 1/2 வயசுல ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்படி நம்ம போவோம் இல்லையா? கோவிலுக்கு போம்போது ஒரு சித்த புருஷர் மாரி ஒருத்தர் சொன்னாரு. நாங்க அதையே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு, அவனுக்கு அப்ப பார்த்தீங்கன்னா, கழுத்து நிக்கல. எல்லாமே லேட் பிக்கப் தான். அவனுக்கு 4 1/2 வயசுல தான் நடந்தான். கழுத்து நின்னது 2 வயசுல. இந்த மாரி இருக்கும்போது சிபி சைல்டு அவன் செரிப்ரல் பால்சின்னு. ஸோ எங்களுக்கு எதுவுமே தோணாத போது, நாங்க என்ன பண்ணோம், இப்படி கடவுள், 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 கடவுள் பக்கம் தான் எங்க கவனம். எங்க ஹஸ்பண்ட் ஃபுல்லாவே ஆன்மீகத்துல தான் இருப்பாரு. கோவில் கோவிலா போவாரு. நான் அந்த மாரி பக்திலாம் எனக்கு கிடையவே கிடையாது மாதாஜி. நான் பார்த்தா சினிமா பார்ப்பேன், பாட்டு கேட்பேன். அந்த மாரி ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்படிதான் என்னோட லைஃப் இருந்தது. இந்த குழந்தை என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எங்க ஹஸ்பண்ட் வந்து குழந்தைய கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போலாம், கோயிலுக்கு போலாம், இந்த கோயிலுக்கு போலாம், அந்த கோயிலுக்கு போலான்னு கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா, அவன் கோயிலுக்கு மட்டும் தான் வருவான். வேற எங்கேயுமே வரமாட்டான். தூக்கிக்கிட்டே திரிவோம். அப்படி இருக்கும்போது தான் வந்து எல்லா கோயிலுக்கும் போம்போது இங்க சென்னை இஸ்கான் போனோம். அவங்க ரொம்ப விரும்பி சந்தோஷமா வந்தான். மத்த இடங்களுக்கு போன இடத்த விட இங்க நல்லா என்ஜாய் பண்ணான். அதனால அவனுக்கு இப்ப 22 வயசு ஆகுது. இப்ப வரைக்கும் நாங்க வந்து வாரம் என்ன மழையா இருந்தாலும், இடியா இருந்தாலும் கூட்டிட்டு போயிடுவோம். வாரம் அந்த குழந்தைய நடந்துகிட்டு இருந்த பையன் நட போயிடுச்சு வீல் சேர்ல போனோம். ஆனா எங்களுக்கு அப்போ 1 1/2 வயசுல ஒருத்தர் சொன்னாரு, "இது வந்து இந்த குழந்தைய விட்டுறாதீங்கம்மா. நீங்க அவனுக்கு பணிவிடை பண்றதுக்காக தான் உங்கள கடவுள் படைச்சிருக்காரு. உங்க கர்மாவ நீங்க வந்து நல்ல கர்மாவா மாத்திக்கங்க" அப்படின்னு. அதனால இப்ப வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஏதோ எங்களால முடிஞ்ச பணிவிடையா நெனச்சு, நான் வந்து எனக்கு கிருஷ்ணரே வீட்ல இருக்கிற மாரி நெனச்சு தான் பண்ணுவேன். பெரும்பாலும் பவானி பவானின்னு யார் கால் பண்ணாலும், நான் வந்து அன்மியூட் பண்ண எனக்கு டைம் எடுக்கும். ஏன்னா பையன விட்டுட்டு வந்து பண்ண முடியாது. மொபைல் ஒரு இடத்துல இருக்கும். நான் ப்ளூடூத் போட்டு தான் கேட்பேன். சோ வந்து அவன் விட்டான்னா அன்மியூட் பண்ணுவேன். இல்லாட்டி பண்ண மாட்டேன். அந்த மாரி தான் நம்ம அட்மின் மாதாஜிக்கும் சொல்லியிருக்கேன். எனக்கு ஸ்பெஷல் சைல்டு. சோ டக்குன்னு என்னால ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது மாதாஜி அப்படின்னு. அவங்க சைட்லயும் பத்மா மாதாஜியுமே எனக்கு நெறைய ஸ்லோகங்கள்லாம் கூட டக்குன்னு நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னால கேட்க முடியலங்கும்போது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவாங்க. நெறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நீங்க எல்லாருமே. அதுக்கு ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. நிஜமாவே பிரபு சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு குடுத்த ஒரு அரிய வாய்ப்பு. ஒரு கடவுளுக்கு போய் நம்மளால பணிவிடை பண்ண முடியாது. டெய்லி நம்மளால கிருஷ்ணருக்கு வந்து அபிஷேகம் பண்ண முடியாது. சாப்பாடு குடுக்க முடியும், ஊட்ட முடியாது. நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். ஆனா கண்ணார அந்த குழந்தை சாப்பிடும்போது கண்டிப்பா வந்து அவன் கிருஷ்ணருக்கு சாப்பிடுற மாரியே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஸ்வீட்லாம் வேண்டி வேண்டி சாப்பிடுவான். அப்ப நான் அந்த கிருஷ்ண உணர்வுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்வீட்டே சாப்பிட ஆரம்பிச்சேன். அதுவரைக்கும் அவன் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டான். அந்த மாரி நெய்வேத்தியம் அவன் ஒரு இட்லி அவனுக்கு ஊட்டுறதே எங்களுக்கு பெரிய துர்லபமா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 5 இட்லி, 6 இட்லி சாப்பிடுவான். ஆனா நெய்வேத்தியம் பண்ணா மட்டும் கடவுளோட தான் அருள் தான். சாப்பிடுவான். கண்டிப்பா மாதாஜி. எனக்கு பீரியட்ஸ் டைம் நான் தான் சமைக்கணும். எங்க வீட்ல வேற யாரும் இல்ல. அந்த டைம்ல ஒண்டி அவன் கண்டிப்பா சாப்பிடுற அளவு குறைஞ்சு போயிடும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், வெளியில இருக்கிற இப்ப கிருஷ்ணர் ஃபோட்டோக்கு வந்து அவனுக்கு நேரா நெய்வேத்தியம் பண்ணிட்டு அவனுக்கு குடுப்பேன். ஏன்னா அவனால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நெய்வேத்தியம் இல்லாத சாப்பாடு அவன் சாப்பிடுறதே இல்ல. அவனுக்கு எப்படி அது புரிஞ்சுது? என்னன்னு எனக்கு இப்ப வரைக்கும் அது ஒரு கடவுளோட அருமையா இது. சொன்னீங்க மாதாஜி. ரொம்ப அருமையா உங்களோட ரியலைசேஷன் சொன்னீங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயும் ஹரே இந்த கிருஷ்ணா. மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்கும். நீங்க உணர்ந்து பார்த்தீங்கன்னா நாம எல்லாமே வந்து எதற்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம், என்ன காரியத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம அடையக்கூடிய இலக்கு என்ன, எல்லாமே நமக்கு புரிய வரும். அதுதான் வந்து நம்ம இந்த கண்டிப்பா மாதாஜி. கீதை கரெக்ட். கத்துக்கிறதோட பலன் வந்து இன்னைக்கு நமக்கு அனுபவிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதா. கண்டிப்பா மாதாஜி. அவர் கர்மாவ முடிச்சுட்டு போக வந்தாரோ இல்லையோ, எங்கள ஒரு நல்வழிக்கு கிருஷ்ண பாதைக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. அவர் வந்த நோக்கம் என்னையும் சரி, எங்க ஹஸ்பண்டையும் சரி, எங்க அண்ணா பசங்க 2 பேரும் என் கூட தான் வளர்றாங்க 5 வருஷமா. அந்த குழந்தைங்களும் சரி, காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சு நாங்க அந்த ஆரத்தி மங்கள ஆரத்தி பார்த்துக்கிட்டே ஜெபம் பண்ணுவோம் மாதாஜி. காலை நைட்டு கொண்டு வந்து துளசி மாடத்த கொண்டு வந்து உள்ள வச்சுப்போம். துளசி மாடத்த பார்த்துக்கிட்டே ஜெபம் பண்ணுவோம். ஆரத்தி பார்த்துக்கிட்டே பண்ணுவோம். ஸோ 5:30க்கு முன்னாடியே 16 ரவுண்ட்ஸ் பண்றது. ஏன்னா அவன் எழுந்துட்டா பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது? அவன் எங்கள மோல்ட் பண்ணிக்கிட்டே போறான் எங்க எல்லாரையும். அதனால கண்டிப்பா. எப்படியாவது அதாவது நீங்க நம்மளோட கர்மாவை நம்ம கழிக்கிறோம், அந்த குழந்தை அந்த கர்மாவை கழிக்குது. நம்ம எல்லாம் போறது அந்த இடம் தான், ஒரே இடம். அங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு வழி பண்றாரு. அதுக்கு தகுந்த மாரி நானும் இந்த கிளாஸ்லாம் கேட்கும்போது, நீங்க திரும்ப திரும்ப குரு மூலியமா தான் போ முடியும்னு சொல்லும்போது, சரி தீட்சை எடுத்துக்கலாமே அப்படின்றதுனால தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. உங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறதுனால நிறைய பேருக்கு இது ஒரு வந்து என்னன்னா ரோல் மாடல்லாம் நீங்க இருக்கீங்க. இப்ப இதுல வந்து யாராவது தீட்சை எடுக்கிறதுல கொஞ்சம் டவுட் மனசுல இருந்தா கூட அவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், இது ஓஹோ குரு மூலமா போறதுதான் சரியான வழி அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு உதாரணமா காட்டிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்க மத்தவங்க யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம். ராஜேஸ்வரி மாதாஜி உங்க சந்தேகம் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, நிறைய பேர் அப்படிதான் நினைச்சேன். ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க பவானி மாதாஜி.
ரொம்ப ஓகே. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா, ஹரே ஓகேம்மா. கரெக்ட். கிருஷ்ணா. ஏன்னா அவங்க சொல்ற மாதிரி ஏன் இந்த மாதிரி அந்த கேள்வி வரத்தான் வரும் ஆஸ் அ பேரண்ட் எல்லாருக்கும். ஸோ அது அதான். கிளியரா சொல்லிட்டா அந்த பாதையில இழுத்துட்டாங்க பாத்தீங்களா, அது கடவுளோட செயல் தான், பகவான் செயல் தான். அத நம்ம வந்து உண்மைதான் அது. நம்பணும். அதாவது நம்மள்ட்ட முதல்ல நம்பிக்கை வேணும் மாதாஜி. அந்த ஆமா ஆமா, நம்பிக்கை நம்பிக்கையில அந்த குழந்தைக்கு அந்த கர்மா முடியுது பாருங்க, சொல்ற மாதிரி ஒரு கரெக்ட். ஜென்மத்துல மகானா இருந்து இந்த ஜென்மத்துல அதோட கர்மா முடியுது. ஓகே ஓகே. ஹரே கரெக்ட். கிருஷ்ணா. நல்லா புரியுது. ஆமா, ஓகேம்மா. மாதாஜி, வேற தேங்க்யூ மாதாஜி. பிரபுக்கள் யாராவது பேசணுமா மாதாஜி? ஏதாவது சொல்லணுமா? மாதாஜி, நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க. இந்த குரூப்ல நிறைய பேர் இருக்கோம். இப்ப பவானி மாதாஜியோட அனுபவத்தை அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டதுனால நம்மளால வணங்கப்படக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கறதுல பவானி மாதாஜியையும் நம்ம சேர்த்து வழிபடணும், வணங்கணும். இந்த மாதிரி மனிதர்கள் நான் பார்க்கும்போது சாஸ்தாங்கமா அவங்களை நமஸ்காரம் பண்றதுக்காக தயங்க மாட்டேன். கண்டிப்பா. இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து பகவானுக்கு நேரடியா அவங்க சொல்ற வார்த்தைகள் நான் திரும்ப சொல்றதுக்கு ஆசைப்படுறேன் மாதாஜி. அவங்க சொன்ன வார்த்தையை திரும்ப சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். கடவுளுக்கு வந்து நான் நெய்வேத்தியம் பண்ணலாம், சமைக்கலாம். சமைச்சதை இறைவனுடைய படத்துக்கு முன்னாடியோ இறைவனுடைய விக்கிரகத்துக்கு முன்னாடியோ வச்சு நான் வந்து பரிமாறலாம். ஆனா அவனுக்கு நான் ஊட்ட முடியாது. தினசரி அவனை போய் நான் வந்து அபிஷேகம் பண்ண முடியாது. ஆனா என் வீட்டுல நான் கிருஷ்ணனை உள்ள வச்சு நான் வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன். அவனுக்கு வந்து தினசரி அன்னதானம், அன்னத்தை வந்து நான் ஊட்டி விடுறேன், நானே சமைச்சு நானே கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லும்போது அவங்க முழுசா உணர்ந்திருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பா. உணர்ந்து கிருஷ்ண பக்தியில உச்சபட்சத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. அந்த மாதிரி மனிதர்கள் வணங்க தகுந்தவர்கள் அப்படிங்கறத நான் வந்து பெருமையா பூரிப்போட அதுதான் சொல்லிக்கிறேன் மாதாஜி. பகவானுடைய பக்தர்கள்ங்கிறது. இவங்க எல்லாம் தான் பக்தர்கள், உண்மையான ஆமா, பக்தர்கள். ஆனா இவங்க உண்மையான அனுபவத்தை பக்தர்கள் உண்மையான சேவை செய்யற மனிதர்களா வாழ்றாங்க, நமக்கு முன்னாடி வாழக்கூடிய உதாரணங்களா இருக்காங்கிறது பெருமையான விஷயம் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. தேங்க்யூ ஹரே சோ மச். கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால வந்து எல்லாருக்குமே ஒரு புரிதல் வந்திருக்குது உங்களுடைய ஷேரிங்கால. எல்லாருமே அது மாதிரி நீங்கள்லாம்